ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு vinopra ஹெல்த்தி கிச்சன். நம்ம சேனலில் உங்களுக்கு எல்லா குக்கிங் வீடியோவும் எளிமையான முறையிலும் புரிகிற வகையிலும் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம மசாலா பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் 1 கப் அளவு தண்ணி விட்டுருக்கேங்க. அதில் நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோன்னா பாஸ்தா ஒன்னோட ஒன்று ஒட்டாம நல்லா தனித்தனியா இருக்கிறதுக்கோசரம் தாங்க எண்ணெய் சேர்க்குறோம். இப்போ நான் 2 வகையான பாஸ்தா எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. தட் இஸ் இப்போ பாருங்க, பாஸ்தா ஒரு 5 மினிட்ஸ்ல நல்லா பாயில் ஆயிடுச்சுங்க. இப்போ அதை டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு கரண்டியில ஒரு பாஸ்தாவை எடுத்து மற்றொரு கரண்டியில கொஞ்சம் லைட்டா ப்ரெஸ் பண்ணாலேவும் கட் ஆயிருங்க. அதுதாங்க இதோட வெந்துருச்சுன்றதுக்கு அடையாளங்க. இப்போ நான் தண்ணியை வடிச்சிட்டு 1 கப் தண்ணி குளிர்ந்த தண்ணி ஊற்றி அதை நல்லா வடிகட்டி அப்படி விட்டு போறேங்க. இப்போ நான் ஒரு கடாயில 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேங்க. 1/2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கிறேங்க, நல்லா அரிஞ்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நறுக்கி வச்சிருந்தா வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. பெரிய வெங்காயம் சேர்க்கணுங்க. இப்போ நல்லா வெங்காயம் வெந்துருச்சுங்க. இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கிறேங்க. இப்போ 2 தக்காளி நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. அதையும் நல்லா கிண்டி கொடுத்து கிளறிட்டேங்க. இப்போ 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திருக்கேங்க. 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திருக்கேங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. இப்போ 1 ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷன் தாங்க. இப்போ ஒரு 1/2 கப் பால் சேர்த்துக்கிறேங்க. பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் பால் நல்லா காஞ்சு நல்லா கொதிச்சிருக்குங்க. காய்ச்சாத பால் தாங்க சேர்க்கணும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கிளறி விட்டுருக்கேங்க. இப்போ 1 ஸ்பூன் சுகர் சேர்க்கணுங்க. இது பாஸ்தாவுக்கு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொடுக்குங்க. இப்போ டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம மசாலா இப்போ வேக வச்சிருந்த பாஸ்தாவை சேர்க்கணுங்க. சேர்த்து நல்லா ஈவனா கிளறி கொடுக்கணுங்க. கிளறி கொடுத்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணணுங்க. இதான் மசாலா எல்லாம் நல்லா ஈவனா நல்லா சேருங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்களும் செஞ்சு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ரொம்ப பிடிக்குங்க குழந்தைங்களுக்கு. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல்